கிளியரா இருக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18 நாள் வைப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு டே 15 சாப்டர் 15 படிக்க போகிறோம். ப்ரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இஸ்கான் மங்களூரில் இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டெய்டி. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशालाकाय चक्षुरुन्मीलितमेन तस्मै श्री गुरुवे नमः. இன்னைக்கு படிக்க போற சாப்டர் பேரு புருஷோத்தம யோகா, கிருஷ்ணரின் யோகா. இந்த சாப்டர்ல ரொம்ப சின்ன சாப்டர் தான், இருந்தாலும் அந்த 12வது சாப்டர் 20 ஸ்லோகாஸ் இருந்தது இல்லையா, அதே மாதிரி 15வது சாப்டர்லையும் 20 ஸ்லோகாஸ் தான் இருந்தாலும் அதுல ரொம்ப நல்ல முக்கியமான பாயிண்ட் எல்லாம் கத்துக்க வேண்டியது இருக்குது. ஓகே, இந்த நேற்றுக்கு இன்னைக்கு 15வது சாப்டர் படிக்கிறோம். 14 சாப்டர்ல என்ன படித்தோம்? அனைத்து கட்டுண்ட ஆத்மாக்களும் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் எனப்படும் பௌதிக இருக்கின் முக்குணங்களில் கட்டுப்பாட்டில் உள்ளனர். இந்த குணங்கள் யாவை? இவை நம்மீது எவ்வாறு செயல்படுகின்றன? இவற்றை கடப்பது எங்கனம் மற்றும் தெய்வீக நிலையை அடைந்தவனின் அறிகுறிகளை பகவான் கிருஷ்ணர் விளக்கினார். ஓகே, இன்னைக்கு சாப்டர் 5ல ஒரு முன்னோட்டம் கொடுக்குறேன். பௌதிக உலகின் பிழைப்பில் இருந்து விடுபட்டு பகவான் கிருஷ்ணரை பரமபுருஷன் பகவானாக உணர்வதுதான் வேத ஞானத்தின் இறுதி குறிக்கோள். கிருஷ்ணரின் உன்னத தன்மையை உணர்ந்தவன் அவரிடம் சரணடைந்து அவரது பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். என்னால் பக்தனாக இருந்தால்தான் நான் ஒரு ஆத்மா என்று தெரிந்து கொள்ள முடியும். ஆலமரம், இந்த இப்ப நான் சொல்றதெல்லாம் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு ஆலமரம் இருக்கு, அது தலைகீழாக இருக்கு. அப்பனா என்ன ஆகுது? ஆலமரம் தலைகீழாக உள்ளது, மரத்தின் வேர்கள் மேல் நோக்கி இருக்கின்றன. இந்த மரத்தை அறிந்தவன் வேதத்தை அறிந்தவன். ஆற்றங்கரையில் மரத்தின் பிம்பம், இலைகள் கீழே, மரத்தினோட பிம்பம் தெரியும், அது இலைகள் கீழே இருக்கும், வேர்கள் மேல் பக்கமா இருக்கும் இல்லையா? ஆன்மீக உலகத்தில் எல்லாம் சரியாக இருக்கும், நிழல் தான் இங்கே இருக்கும். இதுக்காக ஒரு சின்ன கதை ஒன்று இருக்கு, அந்த கதையும் சொல்லிடுறேன், கவனிச்சுக்க. அந்த கதையை வச்சுன்னு உங்களுக்கு இந்த சாப்டரை பற்றி புரிஞ்சுப்படும். ஒரு பூசாரி கோயிலில் இருக்கிறோமோ நடந்து போயிட்டே இருக்காரு. அங்கே ஏத்தாப்புல ஒரு சாக்கடை கால்வாய் வருது. அதுல வர நாத்தத்தினாலே எல்லாரும் மூக்கம் மூடிட்டு தான் அந்த பக்கம் போவா, அதை கிராஸ் பண்ணி போவா. ஆனா அந்த பூச்சாரி அந்த சாக்கடையில 10 பவுன் தங்கச்சங்கிலி அதுல கண்ணில் அவருக்கு தெரியுது, பல நடிக்கிறது. அதை பார்த்து யாரா இருக்காளா பக்கத்துல அப்படின்னு திரும்பி பார்த்துட்டு யாரும் இல்லைன்னு தெரிஞ்சோடனே சாக்கடையில கையை ஊட்டி எடுக்கிறதுக்காக கை வைக்கிறார். ஆனால் அதுல கை கிடைக்குமா அவருக்கு? கையில அவருக்கு எது கிடைக்கல. ஆனா மறுபடியும் முழு கையும் வச்சு அவி பார்க்குறார், அப்படியும் கிடைக்கல. சட்டையை கழட்டி விட்டுட்டு சாக்கடைக்குள்ளே இறங்கியே போய் தேடலான்னு இறங்குறார். அந்த சமயத்துல ஒரு சாது வர்றார். அந்த சாது என்ன பண்றார்? என்ன சாமி, என்ன பாக்குறீங்க அப்படின்னு கேட்கிறார். அவர் நீ தேடுற சங்கிலி மரத்தின் மேலே இருக்கிறது, இங்கு உண்மையாக தேடினாலும் கிடைக்காது, ஆன்மீக லோகத்தில் தான் கிடைக்கும். எதிர்பார்ப்பத்தை இந்த லோகத்தில் மாற்ற முடியாது. இப்ப தேடுறதெல்லாம் மேலதான் இருக்கு, அந்த மரத்துல கிளை இதில் தான் மாட்டி இருக்கு. நீ தேடுற இடத்துல ஒண்ணுமே கிடைக்காது. நீ தேடுற இடத்துல என்ன இருக்கு? அங்க வெறும் இலை தான் தெரியும் உனக்கு இல்லையா? அதுக்கும் இது கிடையாது, மரத்தின் மேலதான் இருக்கு. அதுதான் உண்மையான இது. அதை தெரிஞ்சுட்டு நம்ம அதுக்கேற்ற எல்லா வேணும்னு அனுபவிக்கணும்னு நம்ம இந்த பௌதிக உலகத்துல எதிர்பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே மாயைக்கு உட்பட்டது. அதுல இருந்து நம்ம விடுபட்டு ஆன்மீகத்துக்கு நம்ம நாட்டம் போகணும் அப்படிங்கிறது அந்த கதையில இருந்து நமக்கு தெரியுற இது.
அத்தியாயம் 14 வந்து குணங்களின் நிபந்தனை, குணாதிசயங்கள், செயல்கள் மற்றும் இறப்பு முறைகளை மாற்றுதல். எப்படி மாற்றிக்க முடியும் அதை பார்க்கலாம். பற்றற்ற மற்றும் சரணடைதல் மூலம் ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்துக்கு செல்லுதல், இந்த உலகில் நமது பராமரிப்பாக கிருஷ்ணரின் நிலையை உணர்தல், வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம். ஓகே, இதெல்லாம் இப்போ பார்க்க போறோம். அதெல்லாம் நேற்றுக்கு பார்த்தது. ஸோ இந்த சாப்டர்ல என்ன பார்க்க போறோம்? ஃப்ரம் மெட்டீரியல் டு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு எப்படி வர முடியும்? நம்மளாம் பௌத்திக உலகத்துல இருக்கோம், அதுலேருந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு எப்படி வர முடியும்? டிட்டாச்மெண்ட் அண்ட் சரண்டர். எல்லாத்துலேருந்தும் டிட்டாச் பண்ணிக்கணும். எல்லாத்துலேருந்தும் பந்த பாசங்கள்லேருந்து நம்மள தெரிஞ்சுக்கிட்டு பகவான்கிட்ட சரண்டர் பண்ணணும். டிட்டாச்மெண்ட் அண்ட் சரண்டர். அப்படி பண்ணாதான் நம்ம ஆன்மீகத்தில் முன்னேற முடியும். அப்ரிஷியேட்டிங் கிருஷ்ணாஸ் பொசிஷன் ஆஸ் அவர் மெயின்டைன் இன் திஸ் வேர்ல்ட். கிருஷ்ணரை அவரை பற்றி நிறைய நம்ம தெரிஞ்சுட்டு அவர் புகழை பரப்பணும். நோயிங் கிருஷ்ணா மீன்ஸ் நோயிங் எவ்ரி திங். கிருஷ்ணர் அப்படின்னா எல்லாம் அறிந்தவர் அப்படின்னு அர்த்தம். ஓகே, எஸ்மா. 15.1 ஸ்லோகம் படிக்கும். ओम श्री परमात्मने नमः। अथ पंचदशोऽध्यायः पुरुषोत्तमयोगः। श्री भगवानुवाच ऊर्ध्वमूलमदशाकम् अश्वत्थं प्राहुरव्ययं छन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवित्. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களையும் நிலைகளாகவும் கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். ஓகே, ஆலமரம் தலைகீழாக பக்கத்துல பிக்சர் போட்டிருக்கு. இதை தெரிஞ்சவன் இதை புரிஞ்சு விட்டுனாக்க நமக்கு இந்த ஆலமரத்தை பத்தி அந்த எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் புரிஞ்சு விட்டுனாக்க நம்ம வேதங்களை அறிந்தவன். ஜட உலகின் பிழைப்புகள் ஒரு அரச மரத்திற்கு வெளியே ஒப்பிடப்பட்டுள்ளது. ஜட உலகம் என்னும் இந்த மரம் முடிவற்றது. மரத்தில் பற்றுதல் கொண்டவனுக்கு முக்தி பெற வாய்ப்பில்லை. ஒருவனை உயர்த்துவதற்கான வேத மந்திரங்கள் இம்மரத்தின் நிலைகள் என்று கூறப்படுகின்றன. வேர்கள் மேல் நோக்கி வளர்கின்றன. பிரம்மா வசிக்கும் உயர்ந்த கிரகத்திலிருந்து தொடங்குகிறது. அழிவற்ற மரத்தை ஒருவன் புரிந்து கொண்டால் இதிலிருந்து அவன் வெளியேற முடியும். கிளைகள் கீழும் மேலும் வேர்கள் மேலுமாக இருக்கும் மரத்தின் நீர்த்தேக்கத்தின் அருகில் காண முடியும். ஜட உலகம் எனும் இந்த மரம் ஆன்மீக உலகம் எனும் உண்மையான மரத்தின் பிரதிபிம்பமாகும். ஓகே, மரத்தின் பிம்பம் நீரில் இருக்கும் அமைந்திருப்பது போல ஆன்மீக உலகில் பிம்பம் ஆசையில் அமைந்துள்ளது. ஜட வாழ்வில் இருந்து வெளியேற விரும்புபவர் இந்த மரத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுதல் அவசியம். அதை புரிஞ்சு இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, அந்த மரத்துக்குள்ள இருக்கிற அந்த சங்கிலி அவன் இருந்து அதை போய் துளாவி பார்க்குறான், ஆனா அவன் கைக்கு எட்டல. அது ஏன்? அது நிழல் இல்லையா? அந்த நிழல்ல போய் தேடினாக்கா அது எப்படி கிடைக்கும்? அது உண்மையாக இருக்குது இல்லை. எல்லாமே நம்ம இப்போ பௌதிக உலகத்துல வாழ்றது எல்லாமே அந்த மாதிரி இதுலதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் டிட்டாச் பண்ணிட்டு பகவானோட நேரடியா கனெக்ஷன் வச்சுக்கிறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இதுவும். பிரதிபலிப்பு உண்மையானது இல்லை, ஆனால் அது உண்மை இருப்பதை சுட்டி காட்டுகிறது. இருக்குங்கிறத சுட்டி காட்டுது, ஆனா உண்மை இல்லை. பௌதிக உலகம் மற்றும் அதன் வேற்றுமைகளின் அனுபவம் உண்மையாக ஆன்மீக உலகம் இருப்பதை சுட்டி காட்டுகிறது. பொருள் உலகம் ஒரு வக்கரமான பிரதிபலிப்பு, தற்காலிகமானது. பிரதிபலிப்பு துண்டிக்கப்பட வேண்டும். வேதங்களின் சடங்கு சூத்திரங்களால் ஈர்க்கப்பட்ட ஒருவன் மரத்தின் அழகான பச்சை இலைகளால் ஈர்க்கப்படுகிறார். ஒரு நபருக்கு வேதங்கள் தெரியும் என்று கூறப்படும் போது இந்த ஜட உலகத்துடனான தொடர்பை எவ்வாறு துண்டிக்க வேண்டும் என்றும் அவருக்கு தெரியும். ஓகே, ஸோ இதுல மேல் கீழான கிளைகள் பல்வேறு லோகங்களை பல்வேறு உயிர் வாழ்கிறது. கீழ்கிளைகள் மனிதர்கள் விலங்குகள் முதலியன. மேல் கிளைகள் தேவர்கள் கந்தர்வர்கள் உயர் லோகவாசிகள். மரத்திற்கு அளிக்கப்படும் நீர் ஜட இயற்கையின் முக்குணங்கள். கிளைகளின் நுனிகள் புலன்கள். கிளைகளில் இருந்து வரும் உப கிளைகள் புலனின்ப பொருள்கள். மரத்தின் உபவேர்கள் பல நோக்கு செயல்கள். மரத்தின் பழங்கள் தர்மம் அதர்மம் இருக்கிறது.
அதற்கு காமம், மோட்சம், இலைகள், வேதங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் அதை பத்தி நமக்கு. ஸோ இந்த இடத்துல இருந்து நம்ம கிராஸ் பண்ணி இந்த டிசையருங்கிற இந்த பிக்சர்ல பார்த்தெல்லாம் புரியும். அப்பதான் கிருஷ்ணரை அடைய முடியும். நம்ம இந்த இடத்துல தான் இருக்கோம். ரொம்ப இது எல்லாத்தையும் நம்ம கிராஸ் பண்ணி இந்த டிசையருங்கிற ட்ரீயை கிராஸ் இந்த இந்த நீரை கிராஸ் பண்ணிட்டு அந்த பக்கம் போனாதான் நம்ம கிருஷ்ணரோட லோகத்துக்கு போக முடியும். ஆன்மீகத்துல முன்னேறணும்னா அது இது எல்லாத்தையும் நம்ம விடணும். ஒன்னொன்னா தான் விட முடியும், ஒரே டயத்துல விட முடியாது. ஒன்னொன்னா விடத்துக்கு ட்ரை பண்ணுவோம். ஓகே. இந்த மரத்தில் பற்றுதல் கொண்டிருக்கும் வரை பல்வேறு பிறவிகள் தொடர வேண்டி இருக்கும். இந்த மரத்துல பற்றுதல் இருந்ததுன்னா நமக்கு மறுபடியும் மறுபிறப்புங்கிறது உண்டு. புண்ணிய பாவ விளைவுகளுக்கு ஏற்றவாறு பிறவிகள் நம்ம என்ன புண்ணியம் பண்றோமோ, என்னென்ன தப்பு காரியங்கள்லாம் பண்றோமோ அதுக்கு அனுபவிக்கிறதுக்கு மறுபிறவி எடுத்து அதுக்கு முதல்ல நம்ம மனுஷ பிறவி கிடைக்கிறோமாங்கிறதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி காரியங்கள் அட்லீஸ்ட் அவதார் பண்ணணும். நல்ல காரியங்கள் பண்ணினா அட்லீஸ்ட் மனுஷ பிறவியாவான்னு பிறக்கலாம். இல்லைன்னா மனுஷ பிறவிகளை மிருகங்கள் இதுல கீழ்பிறவிகளாக தான் நம்ம பிரிப்போம். அந்த மாதிரி பிரிஞ்சா மறுபடியும் மேலே வர்றதுக்கு ரொம்ப நாள் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வர முடியும். அது மிருகங்களுக்கு போனதுக்கு அப்புறம் வர்றதுங்கிறது சாத்தியமில்லை. அதனால பெட்டர் நம்ம இருக்கிற இப்போதைக்கு இந்த பௌதிக உலகத்துல நம்மளால முடிஞ்சதை நல்ல காரியங்கள்ல பண்ணிட்டு நல்லபடியா இருந்தது. இது வரைக்கும் பண்ண பாவகர்மாக்கள் நமக்கு இந்த ஜென்மத்துல போயிடுது. இனிமே நல்ல காரியங்கள் பண்ணணும். ஏன் போயிடுதுங்கிறேன்னா நம்ம பகவத்கீதை 15 சாப்டர் படிச்சிருக்கோம். 18 சாப்டர் நம்ம முடிச்சிருக்கோம் நிச்சயமா. அதனால நமக்கு இந்த ஜென்மத்துல நம்ம பண்ண கர்மாக்கள்லாம் போயிடுது. புதுசா பண்ணாம இருக்கணும்னா நம்ம நல்லபடியா நடந்துக்கணும் இல்லையா? ஏதாவது ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யணும், டெம்பிள் கன்சர்னுக்கு உதவி பண்ணணும். இதெல்லாம் நல்ல காரியங்கள் எல்லாம் நிறைய இருக்கு. அந்த மாதிரி பண்ணிட்டே வந்தோம்னாக்க நமக்கு பகவான் நமக்கு அவர்கிட்ட நம்மளை சேர்த்துப்பார். மறுபிறவிங்கிறது இருக்காது. இல்லைனாக்க என்ன பண்ணோம், மறுபடியும் பிறவின்னு எடுத்து இதே இன்ப துன்பம், கஷ்டம் நஷ்டம், கோடை குளிர் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கணும். ஓகே. அதனால அங்க எப்படின்னா நம்ம பண்ண புண்ணிய பாவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அடுத்த பிறவியும் அமைய போறது. எஸ்மா அடுத்தது அது அதை 15.2 படிக்கும். अधशोर्ध्वं प्रसृतास्तस्य शाखा गुणप्रवृत्ता विषय्यप्रबलाः अधश्च मूलानि अनुसन्ततानि कर्मानुबन्धीनि मनुष्यलोके. இந்த மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உபக்கிளைகள் புலனின்ப விஷயங்களாகும். இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. ஆலமரம் வர்ணனை தொடர்கிறது. கிளைகள் எல்லா திக்குகளிலும் பறந்துள்ளன. கீழ்ப்பகுதிகள் மனிதர்கள், மிருகங்களே, குதிரைகள், பசுக்கள், நாய்கள், பூனைகள் என ஜீவாத்மாவுகளின் பல தரப்பட்ட தோற்றங்கள் இருக்கின்றன. மேற்பகுதிகளிலோ தேவர்கள், கந்தர்வர்களை போன்ற உயர்நிலை ஜீவர்கள் உள்ளன. மரம் நீரால் வளப்படுத்தப்படுவது போல இந்த மரம் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்படுகிறது. மரத்தின் உபக்கிளைகள் புலனின்பு விஷயங்களாக கருதப்படுகின்றன. கிளைகளின் நுனியில் காது, மூக்கு, கண் முதலிய புலன்கள் உள்ளன. மூலவேர் பிரம்மலோகத்திலும் மற்ற வேர்கள் மானிட லோகத்திலும் உள்ளன. புண்ணிய செயல்களை, பலன்களை, உயர்லோகங்களை அனுபவித்த பிறகு பூவிலிருந்து இறங்கி வந்து மீண்டும் தனது கர்மத்தினை புதுப்பிக்கிறார். மானிடர்களின் இந்த உலகம் செயல்களின் களமாக கருதப்படுகிறது. ஓகே. அதாவது இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது, நம்ம அந்த நிழலை பார்த்து அந்த இதுலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுல இருந்து நம்ம மீண்டு நம்ம ஆன்மீகத்துல முன்னேறதுக்கு பார்க்கணும். அது வரைக்கும் புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா அப்படி படிச்சுன்னு வந்தேன்னாக்க நல்லாவே புரியும். இது கொஞ்சம் இதுதான் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். ஒவ்வொன்றுத்துக்கும் எதெல்லாம் உபக்கிளைகள் வந்து புலனின்ப விஷயங்கள், கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் வந்து பல நோக்கு செயல்கள், இதெல்லாத்தையும் ஒன்னொன்னா நம்ம படிக்க புரிஞ்சிடும். இந்த மரத்தின் உண்மை உருவம் இந்த உலகில் காணப்படக்கூடியது இல்லை. இது எங்கே முடிகிறது, எங்கே தொடங்குகிறது, அல்லது அஸ்திவாரம் எங்கே இருக்குது என்பது யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேறு ஊன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகிறதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். ஓகே.
பரமபுருஷ பகவான் எப்படி சரணம் நம்ம எல்லாத்தையும் வெட்டி எறியணும். பற்றியின்மைங்கிற அஸ்திவாரம் அது போட்டுட்டோன்னா அந்த மரத்தின் பற்றியின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதாவது உங்களுக்கு ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒரு வீட்டுல ஒரு அம்மாவுக்கு 6 குழந்தைகள் இருக்கு. 6 குழந்தைகளும் அப்பாவும் அம்மாவும் பார்த்து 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 வளர்த்தா அந்த குழந்தைகள். அந்த குழந்தைகள் வளர்ச்சாதுக்கப்புறம் பெரிய பிள்ளை கல்யாணம் வந்து படிச்சு முடிச்சுட்டான். வீட்டுல உட்காந்து அப்பா அம்மா சொல்றது கேட்டு நல்ல பையன் படிச்சான், வேலைக்கு போனான். நம்ம சம்பாதிச்சான். அவன் வந்து அவனுக்கு ஒரு நல்ல கல்யாணத்தையும் பண்ணி வச்சுட்டான். அந்த மாதிரி 5 பிள்ளைகளுக்கும் பண்ணிட்டான். 6வது பிள்ளையும் கல்யாணம் போயிடுச்சு. அந்த கல்யாணம் ஆனவனும் 6வது பிள்ளைக்கு கல்யாணம் தான். அதுக்கும் அதே மாதிரி கல்யாணத்தையும் பண்ணி வச்சு எல்லாமே நல்லா செட்டில் ஆயிட்டான். ஆனாக்க இவன் அம்மாவுக்கு வந்து 5 குழந்தைகளும் நம்மளோடயே இருந்ததே அப்படின்னு அந்த மாமி அந்த அந்த மாமா வந்து வீட்டு அப்பாவுக்கும் மட்டும் அம்மாவுக்கும் மட்டும் மகன்களை வந்து பிரிஞ்சு இருக்கிறதுக்கு மனசுகள். ஏன்? அவங்களுக்கு அட்டாச்மெண்ட் ஜாஸ்தி. ஏன்னா அந்த குழந்தைகள் நம்மளோடயே இருந்துட்டே முதல் குழந்தை போறச்சு அவளுக்கு தெரியல. ஏன்னா பாக்கி 5 குழந்தைகள் 6வது குழந்தைக்கும் பண்ணும்போது அவளுக்கு அப்பதான் இந்த பாசமானது ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லா குழந்தைகளுக்கும் இப்படி இருக்கு நம்ம அப்படின்னு அட்டாச்மெண்ட் இருந்து இந்த குழந்தைக்கு இதை பிடிக்கும் அதை பிடிக்கும் எல்லாம் பண்ணி பண்ணி கொடுத்து அது வந்து நம்ம பந்தத்தை இன்னும் அதிகரிச்சுன்னு தான் போறோம். நம்ம என்ன பண்ணணும்? அந்த மாதிரி டயத்துல பகவானோட நாமத்தை தனியா மாட்டிட்டோம். எல்லா குழந்தைகளும் கல்யாணம் ஆகி போயிடுது, நம்ம தனியா இருக்கோம் அப்படின்னு ஆன்மீகத்துல நாட்டம் பண்ணுங்க. இதே பாகவதம் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணுங்க. எல்லா குழந்தைகளும் நல்லா இருக்கணும், சேமமா இருக்கணும். ஒரு பறவைக்கு ரெக்கம் முளைச்சாச்சுன்னா அது பறந்து தான் போகும். அது பறந்து போச்சுன்னு அது வருத்தப்பட்டு நம்ம உட்காரக்கூடாது. அது மாதிரி அந்த குழந்தைகளுக்கு நல்லா அதுக்கு நம்ம எல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு, போதாச்சு, நம்ம கடமையை முடிச்சாச்சு. நமக்கு நம்மளோட போற வழிக்கு நம்ம புண்ணியம் சேர்த்துக்கணும், ஆன்மீகத்துல முன்னேறணும்னு பார்க்கணும். அதை விட்டுட்டு உட்காந்தையும் போய் இப்படி இருக்கானே இப்படி இருக்கானே அக்கம் பக்கத்துல புலம்பி இருந்தா நமக்கு பாவங்கள் தான் வந்து சேரும் இல்லையா? என் பையன் அப்படி வளர்த்தேனாக்கும், நான் இப்படி வளர்த்தேனாக்கும், இது இப்படி இருக்கானே அப்படின்ட்டு பாசத்தை நீ அட்டாச்மெண்ட்டா இருக்கு. அவன் வந்து அவனுக்கு வேலை இருக்கு, அவனோட வேலையை அவன் பார்ப்பானா. அவனுக்கு அட்டாச்மெண்ட் இல்லைன்னு சொல்ல மாட்டேனான். எந்த குழந்தையும் அம்மா கிட்ட பிரியம் இல்லாத இருக்காது, அப்பா கிட்ட இருக்கு. அதை வந்து புரிஞ்சுக்காம நம்ம வந்து பாசத்துல அட்டாச்மெண்ட்டோட இருக்கும். அதை தான் இப்போ இந்த சாப்டர்ல என்ன புரிஞ்சுக்கணும்? நம்ம அஸ்திவாரம் எங்கே இருக்கு? பலமாக வேதி விடுற மரத்தை பற்றின்மை என்னும் அந்த மாதிரி பற்றின்மையோட இருக்கணும். பற்றோட எல்லாத்துலயும் ஆசை வச்சுட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ துணி வாங்கிக்கிறோம், வீடு கட்டுறோம். ஒரு வீடு இருந்தா போறோம், அதான் 10 வீடு போடணும்னு ஆசைப்படுறோம். எல்லாத்துலேருந்து ஒவ்வொன்றையா நம்ம மெதுவா குறைச்சிருந்து அதுக்கு பதிலாக நல்ல காரியங்களுக்கு அந்த பாக்கி நம்ம சம்பாதிக்கிற காசுல நல்ல காரியங்களுக்கு செலவழிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ஓகே? எவ்வளவு பேர் துணிமணி போட்டுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு போட்டுக்கிற கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னு ஒரு துணி இருந்தா தானே அதை கசக்கி கட்டிக்க முடியும். அதுக்கு கூட வழி இல்லாத எத்தனை பேர் இருக்கா. அந்த மாதிரி குழந்தை அவளுக்கெல்லாம் பார்த்து நமக்கு உதவி செய்யலாம், புவர் ஃபீடிங் பண்ணலாம். இல்லைன்னா கோயிலுக்கு அன்னதானம் கொடுத்து கோயில் மூலியமா 100-200 பேருக்கு சாப்பாடு போடலாம். எத்தனையோ நல்ல காரியங்கள் பண்ணலாம் இல்லையா? நம்ம எப்படி வந்தோமோ அப்படிதான் போறோம். பிறந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்துன்னு போக முடியாது. அதனால இருக்கிற வரைக்கும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நல்ல காரியங்களா பண்ணணும். ஓகே? ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு பர்மனன்ட், இது மெட்டீரியல் வேர்ல்டுக்கு வித்தியாசம். ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுங்கிறது ஆன்மீகத்துல நம்ம பர்மனண்டா எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கலாம். இது வந்து ரியல் மெட்டீரியல் வேர்ல்டு நம்ம கண்ணால் பார்த்து ப்ராக்டிக்கலா இருக்கும், ஆனா டெம்பரரி, தற்காலிகமானது. இது ட்ரூ லவ். ஆன்மீகத்துல இருந்தா கிறிஸ்டியனிட்ட நம்ம பெரிய வச்சுட்டோம்னாக்க அது உண்மையாவே இருக்கும். அது இது வந்து லஸ்ட், இது காமத்தை சேர்ந்தது. ட்ரூ ஹாப்பினஸ் எவர் லாஸ்டிங்க. இது டெம்பரரி ஹாப்பினஸ் தான். இன்னைக்கு நம்ம ஸ்வீட்டு கீட்டு எல்லாம் பண்ணி திங்கிறோம். தின்ன உடனே பார்த்தா ஒரே சந்தோஷமா இருக்கு, பெரிய பார்ட்டி வைக்கிறோம். அதெல்லாம் எத்தனை நாளைக்கு? இன்னைக்கு பார்ட்டி முடிஞ்ச உடனே நாளைக்கு போது முடிஞ்ச நாளைக்கு அடுத்த வேலைக்கு போயிடுவோம், இது மறந்து போயிடுவோம். அதனால அது டெம்பரரி ஹாப்பினஸ் தான் கிடைக்கும். ஆனா அப்படி இல்லைங்க. சாண்டிங் இந்த மகா மந்திரா நீங்க 16 ரவுண்டு பண்ணுங்க. நம்ம பண்ணினது நம்மளோட கூடவே அந்த ஹாப்பினஸ் நம்ம லைஃப் ஃபுல்லா நம்ம இருக்கிற வரைக்கும் நம்மளோட வரும். அதனால ட்ரூ ஹாப்பினஸ் இருக்கும். ட்ரூ ரிலேஷன்ஷிப்ஸ் பகவானோட நேரடியாக தொடர்பு கொள்ள முடியுது. இது டெம்பரரி தான். எல்லாத்தையும் விட்டுட்டு தானே போகணும். அம்மா பிள்ளை, அப்பா அப்பா பொண்ணு எல்லாமே இருக்கா ஒரு ஃபேமிலி. எல்லாரையும் நம்ம இந்த உடல் வந்து நம்மளது இல்லை, தற்காலிகமானது. ஆத்மானதான், ஆத்மா நிரந்தரமானதுங்கிறத புரிஞ்சுட்டு நம்ம வாழ கற்றுக்கணும். நோ சேட்னஸ். இங்கே ஆன்மீகத்துக்கு போனேன்னா வருத்தம்ங்கிறதுக்கே இடமே கிடையாது. இங்கே என்ன ஆகுது? எல்லாத்துலேயுமே வருத்தம் தான். நமக்கு எதுவுமே நமக்கு திருப்தி உடைந்து நமக்கு ஆசை நிறைவேறியாச்சுன்னு ஏதாவது சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது ஒரு ஐட்டத்துல ஒரு ஐட்டமும் நமக்கு நிறைவேறாது ஆசை வந்து. அதனால என்ன ஆகுது? ஆசை நிறைவேறாத போது சேட்னஸ். ஓகே? 4 ரியல்
ஃபார் ரியல் ப்ராப்ளம்ஸ் ஆர் ஆப்சென்ட். இங்கே ஆன்மீகத்துக்கு போனேன்னா இங்கே எல்லாம் ரியல் ப்ராப்ளம்ஸ் தான் இங்கே இருந்துருக்கும். ஓகே, யூ ஃபர்கெட் த ஃபேக்ட் தட் வி ஆர் ஹியர் டெம்பரரி. நம்ம இந்த உலகத்தில் இது நம்ம வாடகை வீட்டில் தான் இருக்கோம். வாடகை உலகத்துக்கே நம்ம வாடகைக்கு தான் வந்திருக்கோம். அந்த வாடகையில் எத்தனை நாள் இருப்போம்? 100 வருஷம், மேக்சிமம் போனால் 100 வருஷம், இல்லைன்னா 150 வருஷம். அது வரைக்கும் தான். அதுக்கு மேலே யாரும் இருந்ததா சற்றுமே கிடையாது. அதனால 150 வயசு வரைக்கும் இருக்கிறதுக்கு இது டெம்பரரியாக தான் அனுப்பிச்சிருங்க மேக்சிமம், இல்லையா? அதனால நம்ம இதுக்குள்ள என்ன பண்ணுறோம்? படித்தோம், வேலைக்கு போனோம், சம்பாதிச்சோம். இந்த பணம் நான் சம்பாதிச்சேன். என்னோட நான் உழைச்சி கஷ்டப்பட்டு காத்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பண்ணேன், அதனால சம்பாதிச்சேன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளா சம்பாதிக்கல. எல்லாம் கிருஷ்ணருடைய கருணை, கிருஷ்ணாவோட மரிசியால் தான் இதை சம்பாதிச்சோன்னு எவன் நினைக்கிறானோ அவன் தான் உண்மையான பக்தன். இவெல்லாம் பக்தன் இல்லை. பக்தன் இல்லாதவன் தான் நானே சம்பாதிச்சேன்னு சொல்லுவோம். பக்தன் இருக்கிறவன், பக்தனா இருக்கிறவன் எல்லாமே கடவுளுடைய கிருபை, பகவானுடைய மர்சி, கிருஷ்ணாஸ் மர்சி அப்படின்னு சொல்லுவோம், இல்லையா? அதை இவனுக்கு கூட அவன் இந்த அளவு சம்பாதிக்கிறதுக்கு காரணமா இருந்த மூலக்கர்த்தா பகவான் ஒண்ணு. ரெண்டாவது, அதுக்கு அவர் இன்ஸ்ட்ருமெண்ட் சில பேரை வச்சுதானே அந்த வேலையை நமக்கு பண்ண வைக்கிற. அது யாரு? அம்மா அப்பாங்கிறவ மூலியமா அனுப்பிச்சு அவா செல வச்சு நம்மளை படிக்க வச்சு எல்லாம் பண்றேன். அந்த அம்மா அப்பாவை இது அவுட் ஆஃப் த பாக்ஸ், இந்த சாப்டருக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. இந்த அம்மா அப்பாவை கடமையோட பார்த்துக்க வேண்டியது நம்மளோட கடமை இந்த பௌதிகத்துல. அதை பார்த்துக்காத ஓல்டேஜ் ஹோம்ல எல்லாம் கொண்டு போய் விடுறா. அதெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. ஏன்னா கஷ்டப்பட்டு அந்த குழந்தைக்கு நடக்கிறதுக்கு சொல்லி கொடுத்த அம்மா அப்பாவுக்கு அவளுக்கு வயசான காலத்துல அவளால் நடக்க முடியல. அந்த புள்ள அம்மாவை அப்பாவே கையை பிடிச்சி கொஞ்சம் அழிச்சுட்டு போக முடியாதா? முடியுமே, பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. அவனால முடியலையா? அவனுக்கு டைம் இல்லையா? ஒரு ஆளை போட்டு தன் வீட்லயே உட்கார வச்சு, ஒரு மெய்டு போட்டு அவளை வச்சு நடக்க வச்சு, எங்க அம்மாவை பார்த்துக்கொண்டு ஏற்பாடு பண்ணி அவளுக்கு சம்பளம் கொடுத்து, ஏன்னா நீயும் நிறைய சம்பாதிக்கிற, இதெல்லாம் பார்த்து உன் வீட்டோடையே வச்சுக்க கூடாதா? அவளை கொண்டு போய் எதுக்காக நீங்க ஓல்டு ஏஜ் ஹோம்ல விடுறீங்க? அதெல்லாம் பெரிய தப்புகள். இதெல்லாம் பண்ற பாவங்கள். அதாவது நம்ம பண்றதுதான் நமக்கும் வரும். இப்போ ஓல்டேஜ் ஹோம்ல கொண்டு போய் விடல, சரி நல்லா தான் இருக்கு, அதே தான் உங்களுக்கும் வரப்போறது திரும்பிங்கிறத நம்ம மறந்து போயிடுறோம். நம்மளும் அதே நிலைமை தான். குழந்தைகள்லாம் பார்த்துட்டு இருக்கு இல்லையா? ஓல்டேஜ் ஹோம்ல வயசாச்சுன்னா அப்பா அம்மாவையும் கொண்டு போய் தள்ளிடலாம் அப்படின்னு தான் அந்த குழந்தைகள் இப்போ வச்சே பிளான் பண்ண ஆரம்பிச்சோம். அதனால கூடவே இருந்து ஜாயிண்ட் ஃபேமிலியில் எப்படி இருக்கணுங்கிறத சொல்லி கொடுங்க குழந்தைகளுக்கு. இது என்னுடைய பர்சனலா உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ். ஓகே? எஸ்மா 5 இது. Yes, Mataji. Nirmana moha sanga dosha adhyatma nitya vinivritta kamaha dvandai vimukta sukha dukkha sange gacchantya muda padam avyayam tat. ஓகே, பொய், கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு இன்ப துன்பம் என்னும் இருமையை ஒழித்து மயக்கமுறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷரிடம் சரணடைவதை எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகிறார்கள். பொய், கௌரவம், பரமபுருஷர் இன்பத்துன்பம் என்னும் இருமையை ஒழித்து மயக்கமுறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷனுடன் சரணடைவது என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகிறார். சச்சித் ஆனந்த விக்கிரகா அப்படின்னா என்ன? எங்கேயும் இருப்பார். சச் என்றால் எங்கேயும் இருப்பார், எட்டர்னல் எக்ஸிஸ்டன்ஸ். சித்னா நாலேஜ், ஆனந்த ஜாய், விக்கிரக உருவமாக கோயில்களில் பார்ப்பது. சரணடையும் முறையை விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஜட உலகில் ஏதேனும் மரியாதையை எப்போதும் எதிர்பார்க்கும் நபர்களால் பரமபுருஷனிடம் சரணடைய முடியாது. இன்பத்துன்பம், சுகம், துக்கம் முதலிய இருமைகளிலிருந்து விடுதலை பெற்று ஞானத்தின் முழுமையை பெறுபவனே பரமபுருஷ பகவானிடம் சரணடைவது சாத்தியமாகிறது. ஓகே, இந்த ஸ்லோகத்துல சரணடையும் முறை அருமையாக விவரிக்கப்பட்டுள்ளது. கர்வத்தினால் மயங்காமல் இருக்க வேண்டும். உண்மை அறிவை விருத்தி செய்து கொள்வதன் மூலம் ஜட இயற்கையின் எஜமான நான் அல்ல என்றும் பரமபுருஷ பகவான் தான் எஜமானன் என்றும் அவன் அறிய வேண்டும். எனது அந்த பரமவாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை. அதனை அடைப்பவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்பி வருவது இல்லை. எஸ் 7 படிங்க.
எஸ் மாதாஜி. மமைவாஷோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனக மனசஷ்டானி இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. இந்த கட்டுண்ட உடலில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லாரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவார்கள். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகிறார்கள். ஜீவாத்மா பரமபுருஷரின் நித்தியமான அம்சமாகும். பரமபுருஷ பகவான் எண்ணற்ற ரூபங்களில் தன்னை விரிவுபடுத்தி தோற்றமளிக்கிறார். முதல் நிலை விஷ்ணு தத்துவம் என்றும் 2ஆம் நிலை ஜீவ தத்துவம் என்றும் அறியப்படுகின்றன. விஷ்ணு தத்துவங்கள் சுய அம்சங்கள் என்றும் ஜீவாத்மாக்கள் பின்ன அம்சங்கள் என்றும் கூறப்படுகின்றன. So 8 படிங்க 15.8. எஸ் மாதாஜி. ஷரீரம் யத்வாப்னோதி யச்சாபி உக்ரமாதி ஸ்வரஹ கர்ஹித்வைதானி சம்யாதி வாயுர்கந்தானி இவாஷயாத். காற்று, இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், கவனிச்சுட்டே வாங்க. அப்பதான் அந்த பேசிக்கா அதனோட மெயின் பாயிண்ட் புரிஞ்சிடும். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வில் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை எடுப்பதற்காக இதனை கைவிடுகிறான். ஓகே, ஒரு உடல் பிறக்கிறது, குழந்தையா பிறக்கும். அது பிறந்த உடனே அந்த குழந்தை என்னாகும், கொஞ்ச நாள் கழிச்சு பெருசாகி வாலிபனாகும், ஸ்கூலுக்கு போகும், காலேஜ் போகும், காலேஜ் போயிட்டு வேலைக்கு படிச்சுட்டு வேலைக்கு போகும், வேலைக்கு போயிட்டு பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் சம்பாதிச்சதுன்னா வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறோம். அப்புறம் அம்மா அப்பா ஆயிடும், அந்த குழந்தைகள் பெருசாகிடும். அப்புறம் தாத்தா பாட்டி ஆகும். அப்புறம் கடைசியில் அவனுக்கு அந்த உடல் எல்லாமே தளர்ந்து போக ஆரம்பிக்கும். ஒவ்வொரு சிஸ்டமும் ஃபெயில் ஆகும். அந்த மாதிரியானது அப்புறம் இந்த உடல் நமக்கு வேண்டாம், இந்த உடல் ரொம்ப அழுகி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆத்மாவானது வேற ஒரு உடலுக்கு போகும். ஓகே, அப்போ போகும்போது என்னத்தை செய்யும், தன்னுடைய இந்த உடலோட அது சேர்ந்து வாழ்ந்தது இல்லையா, அந்த உணர்வுகளை சுமந்து செல்லும். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல உயிர் வாழி ஒரு உடலை மற்றொரு போகும்போது பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றன. ஓகே, ஆத்மா நிரந்தரம். சின்ன வயசுல இருந்த ஆத்மா தான் இப்பவும் இருக்கு, அதுக்கு எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனா நம்ம தான் உடல் தான் மாறிட்டு வருது. சின்ன குழந்தை இருந்த உடம்பா இருக்கு, இப்போ மாறிட்டு வருது. ஒவ்வொரு சிஸ்டமா இனிமே ஃபெயில் ஆகி வயசாக அந்த மாதிரி ஆகும் இல்லையா. ஆகி அப்புறம் இந்த ஆத்மாவானது இந்த இடத்துல இந்த உடல்ல இருக்க முடியாது நமக்கு. அப்படின்னா இந்த உடலை தான் விட்டுட்டு போகுமே வழிய ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது அப்படிங்கிறத அதை புரிஞ்சுக்கோங்க. உயிர் வாழி இங்கே ஈஸ்வர தனது உடலின் எஜமானன் என்று வர்ணிக்கப்பட்டுள்ளார். ஈஸ்வரன் உடலின் எஜமானன், உயிர் வாழிக்கு எஜமானன் யாரு, ஈஸ்வர அப்படின்னு வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, so as we pass from body to body, nothing belongs to us. நம்ம இந்த உடலை விட்டுட்டு வேற ஒரு உடலுக்கு நம்ம போறோம். அதாவது நம்ம நாயாரு ஆத்மா வேற ஒரு உடலுக்கு போகும், அப்படி போயிட்டே இருக்கும். அப்படி இருக்கச்சே நமக்கு எதுவுமே சொந்தம் இல்லை. இந்த வீட்டுல இவன் கட்டியிருக்கான், இந்த காம்பவுண்ட் வால், இந்த மரம் என்னோடது, அவ 2 பேரும் சண்டை போட்டுக்கிறான். இல்லை இது என்னோடது, அவளுக்கு 2 பேருக்குமே தெரியல. நமக்கு இந்த இடம் எந்த இடமுமே நமக்கு சொந்தம் இல்லையே, நம்மளே வாடகைக்கு தானே வந்திருக்கோம் இங்கே இந்த உலகத்துக்கு அப்படின்னு அவளுக்கு தெரியாத அவ ஃபைட் பண்ணியிருந்துக்கா. இந்த மாதிரி தான் நடந்திருக்கு உலகத்துல. எஸ்மா 15.9 படிங்க. எஸ் மாதாஜி. ஸ்ரோத்ரம் சக்ஷுஸ்பர்ஷனம் ச ரசனம் கிரானம் ஏவ ச அதிஷ்டாய மனச்சாயம் விஷயான் உபசேவதே. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட பரிதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலன்பின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான். உணர்வு உண்மை நிலையில் நீரை போன்றது. உண்மையில நீரை போன்றது, தூய்மையானதாகும். நீரை குறிப்பிட்ட நிறத்துடன் கலந்தால்
அது மாற்றம் அடைகிறது. அது போல தூய்மையாக இருக்கும் இந்த தூய ஆன்மா, ஆன்மீக ஆத்மா உணர்வுட ஆத்மீக ஆன்மீக ஆத்மாவின் உணர்வு பௌதீக குணங்களில் தொடர்புகளுக்கு ஏற்ப மாற்றமடைகிறது. 84 லட்சம் வகையான உயிரினங்களில் ஏதேனும் ஒன்றே அவன் பெறலாம். திரும்பி மறுபடியும் பரவி எடுக்கிறச்சே அவன் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவன் பண்ண பாவகர்மாக்களுக்கு ஏற்ற மாதிரி தான் பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி தான் அவன் மறுபிறவி எடுக்க முடியும். ஒரு நீர்ல ஒரு கலரை சேர்த்தோம்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த வாட்டரானது மாறி போயிடும். நீர்ல மஞ்சள் பொடி சேர்த்தல மஞ்சள் கலர்ல ஆயிடுறது, நீர்ல கேசரி பொடி சேர்த்தல்னா ஆரஞ்சு கலர்ல போகுது. அது மாதிரி அது மாற்றம் முடியும். அது போல தூய்மையாக இருக்கும் தூய ஆன்மீக ஆத்மா உணர்வு, ஆத்மாவின் உணர்வு பௌதீக குணங்களின் தொடர்புக்கு ஏற்ற மாதிரி அது மாற்றம் அடைகிறது. அதுக்காக எக்ஸாம்பிள் நீர்ல கலர் சேர்க்கறதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். ஓகே. முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். அவளால் தான் இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியும். சத்தியலோகத்துல பிரம்மா, ஓகே, தபலோகம் சனத்குமாரர்கள், ஜனலோகம் பிரஜாபதி, மகரலோகம் பிருகுமுனி, ஸ்வர்கலோகம் தேவர்கள், புனர்லோகம் புவர்லோகம் முன்னோர்கள், பூலோகம் மனிதர்கள், அதள அசுரர்கள், விதள அசுரர்கள், சுதள மகாபலி, தலாதள அசுரர்கள், மாயா, மகாதள நரகலோகம், மகாதள நாகலோகம், ரக்ஷாதள தைத்தியாஷ், பாதாள லோகம் வாசுகி. ஸோ எந்தெந்த லோகங்கிறதுக்கு உங்களுக்கு இந்த இதை எழுதி வச்சிருக்கேன் பக்கத்துல, இந்த சார்ட்ல அதை படிச்சுக்கோங்க. ஓகே. எஸ் 11 படிங்க. எஸ் மாதாஜி. யதந்தோ யோகினः शयनं पश्यन्त्यात्मन्यवस्थितं यतन्तोऽप्यकृतात्मानो नैनं पश्यन्त्य चेतसः. 12 படிச்சிருக்கோம். ओके. यदातीत्यगतं तेजो जगद्भासयतेऽखिलं यच्छन्तमसि यच्छाग्नौ तत्तेजो विद्धि मामकम्. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிறை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கிறது என்பதை காண இயலாது. உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனிடம் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகிறது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றன அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொல்றார். ஆன்மீக தன்னுணர்வு பாதையில் பல்வேறு ஆன்மீகவாதிகள் உள்ளனர். ஆனால் தன் உணர்வில் நிலை பெறாத ஒருவர் உயிர் வாழ்கின் உடலில் மாற்றங்கள் நிகழ்வதை எங்கனம் என்பதை காண இயலாது. சூரியனின் பிரகாசம், சந்திரனின் பிரகாசம், நெருப்பு அல்லது மின்சாரத்தின் பிரகாசம் ஆகியவை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளிடமிருந்து வருகின்றன என்பதை புரிந்து கொள்ள முயல வேண்டும். இதுவே கிருஷ்ண உணர்வின் தொடக்கமாகும். இதெல்லாம் எங்கேருந்து வருது? கரண்ட் போட்டாக்க லைட் எரியுது. அந்த கரண்ட்ல யார் மூலியமா வருது? கிருஷ்ண பகவான் தான் எல்லாத்தையுமே இருக்காரு அப்படின்றது அதை முதல்ல புரிஞ்சுக்கிறது தான் நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்ல வர்றதுக்கு ஸ்டார்டிங் இது. ஓகே. பிரம்மசக்தியில 5.29ல இந்த ஸ்லோகம் வருது. படிக்கிறீங்களா கமலாஜி? यस माताजी. चिंतामणि प्रकर सत्मसु कल्पवृक्ष लक्षाव्रतेषु सुरभिरभिपालयन्तं लक्ष्मी सहस्रसद सम्प्रं सेव्यमानं गोविन्दम् आदिपुरुषं तम् अहं भजामि. இந்த பிரம்ம சங்கீதையை எல்லாரும் படிங்கோ. நீங்க காத்தால் கூட நம்ம படிச்சோம் இன்னைக்கு ஸ்லோகம் குறைச்சல்ங்கிறதுனால. ஸோ இதை எல்லாருமே லேர்ன் பண்ணிப்போம். ரொம்ப ரொம்ப விசேஷம் இது. நான் கோவிந்தனை வழிபடுகிறேன். அவர் ஆதி புருஷன், முதல் புருஷனான அவர் பசுக்களை மேய்ப்பவர். இந்த இடம் ஆன்மீக வெளியுயர்ந்த கற்களால் கட்டப்பட்டது. சுற்றிலும் லட்சக்கணக்கான கேட்டவரமளிக்கும் கல்பத்தருக்கள் இந்த ஆதி புருஷனுக்கு 1000 லட்சுமிகள் அல்லது கோபியர்கள் சேவை புரிகிறார்கள். அடுத்த ஸ்லோகம். Yes, Mataji.
गामाविश्य च भूतानि धारयाम्य अहमो मोजस पुष्णामि चौषधी सर्वाः सोमो भूत्वा रसात्मकः. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகிறேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரன் ஆகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகிறேன். சந்திரனுக்குள்ள போய் நான் தான் ஒளி கொடுக்குறேன்னு சொல்றார். அதே மாதிரி சந்திரன் மூலியமா அந்த சந்திரனோட ஒளியானது பழங்கள் மேல எல்லாம் பட்டாக்க, காய்கறி மேல எல்லாம் பட்டாக்க அதுகளுக்கு ஒரு ருசி கொடுக்கறது இல்லையா? அதுக்கெல்லாம் காரணம் சந்திரன்ல இருந்து வர அந்த ஒளி மூலியமா தான் அதுகளுக்கெல்லாம் ருசி கிடைக்கிறது. ஆனா அது வந்து யார் மூலியமா கிடைக்கிறது? கிருஷ்ண பகவானோட. ஸோ காய்கறிகளுக்கு வாழ்வு ரசத்தை வழங்குவது யாரு அப்படின்னு கேட்டா சந்திரன் எழுத வேண்டாம். அதுக்கு என்ன எழுதணும் நம்ம ஆன்சர்? அதுக்கு கடவுள் கிருஷ்ண பகவான். கிருஷ்ண பகவானால் தானே அதெல்லாம் கிடைக்கிறது. எல்லா கிரகங்களுக்கும் காற்றில் மிதப்பது இறைவனின் சக்தியினாலேயே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உடலில் ஆத்மா இருக்கும்போது மனிதன் நீரில் மிதக்க முடியும். ஆனால் உடலை விட்டு அந்த உயிர் பிரிந்த பிறகு அந்த உடல் மூழ்குகிறது. உடல் அழுகி போன பிறகு மீண்டும் மிதப்பது உண்மையே. ஓகே, நம்ம வந்து தண்ணியில போறோம். தண்ணியில போன உடனே நம்மளால இப்ப முதல்ல எல்லாம் என்ன பண்ணணும்? ஸ்டார்டிங்ல நின்றுப்போம். ஏன்னா உடலோட உயிர் இருக்கு, ஆத்மாவும் கூடவே இருக்கிறதுனால நம்மளால மிதக்க முடியாது. அந்த ஆத்மா உடலை விட்டு போயிடுத்து அந்த தண்ணிக்குள்ள போட்ட உடனே என்ன ஆகும்? தண்ணிக்குள்ள அது முழுகி போயிடும். ஏன்னா அது ஆத்மா இல்லை, முழுகி போயிடும். மறுபடியும் அது முழுகி போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அப்புறம் தான், அழுகி போனதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் மிதக்கிறதுக்கு வரும். அது வரைக்கும் அது புதைஞ்சு போயிடும் இல்லையா? அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த ஆத்மா இருக்கும்போது நீரில் மிதக்க முடியும். ஆனால் உடலை விட்ட பின் உடலை விட்டு அந்த உயிர் பிரிந்த பிறகு அந்த உடல் மூழ்குகிறது. உடல் அழுகி போன பிறகு மிதப்பது உண்மையே. அந்த மாதிரி இறைவனுடைய எல்லா கிரகங்களும் காற்றில் மிதைப்பது இறைவன் சக்தியாலே அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் நமக்கு. அவர் இல்லைன்னா, அவரோட சக்தி இல்லைன்னாக்க எல்லாமே அழுகி போன உடல் இது உயிர் போன உடல் மாதிரி முழுகி போக வேண்டியதுதான். எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் அதே மாதிரி ஜீரண நிலைப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடன் வெளி சுவாச காற்றுடன் இணைந்து 4 விதமான உணர்வை செரிக்க செய்கிறேன். அதாவது நம்ம வயிற்றுக்குள்ள சாப்பிட்ற சாப்பாடு உள்ளுக்குள்ள ஜீரணம் மாறணும் அப்படின்னா அதுக்கு என்னணும்? பாடி டெம்பரேச்சர் அதுக்கு தான் வச்சிருக்கு உள்ளுக்குள்ள இல்லையா? அந்த டெம்பரேச்சர் பாடி வந்து கூலாகவே இருந்துச்சுன்னா உள்ளுக்குள்ளேயும் அப்புறம் அது எப்படி ஜெரிமானம் ஆகும்? அதுக்காக அதுக்கு ஒரு ஹீட்டை வச்சு எல்லாம் பண்ணியிருக்கிறது யாரு? பகவான். உட்சுவாச காற்று, நம்ம சுவாச காற்று உள்ள இழுக்கும் போது அது நல்ல ஜில்லுன்னு தான் உள்ள இருக்கும். ஆனா வெளியில விடும்போது வெளி சுவாச காற்றுல பார்த்தீங்கன்னாக்க அது உஷ்ணமா தான் இருக்கும் இல்லையா? அது உஷ்ணமானது உடல்ல இருந்து வருது. அதனால உள்ளுக்குள்ள இருக்கிற சாப்பிட்ற சாப்பாடுலாம் ஜீரணம் ஆகிறதுக்கு அந்த ஹீட் வேணும். நம்மளுக்கு ஜீரண நெருப்பாக இருக்கணும். உட்சுவாசம் எழுந்து நான் எல்லா உணவையும் நான் தான் செரிக்க செய்கிறேன். ஓகே, இந்த பேர்டு வந்து எல்லாருடைய இதயத்திலும் ஆத்மாவும் இருக்கார், பரமாத்மாவும். ஜீவாத்மா அண்ட் பரமாத்மா இருக்கார். ஜீவாத்மா என்ன பண்றதோ அதை பரமாத்மா பார்க்குறார். முன்னாடியே இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அந்த பறவை வந்து இந்த பழத்தை குத்தி தின்னுட்டு இருக்கு. அதே இது பரமாத்மா கூடவே இருந்து ஜீவாத்மா என்ன பண்றதுன்னு பார்த்துட்டு இருக்கார். ஸோ நம்ம செய்கிற காரியங்கள் ஒவ்வொன்றையும் அவர் பார்த்துட்டு இருக்கார். நான் எல்லாருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மதத்தையும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவனும் நானே. உண்மையில் வேதாந்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும் ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கிறார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கிறார். எஸ்மா 18 படிங்கோ. எஸ் மாதாஜி. यस्माक्षरम् अतितोऽहम् अक्षरात् अपि चोत्तमः अतोऽस्मि लोके वेदे च प्रतीत पुरुषोत्तमः. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும் நானே உத்தமமானவன் என்பதாலும் உலகில் உள்ள வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகிறேன். அதனால்தான் புருஷோத்தமன் என்று அவரை அழைக்கிறோம். உத்தமன், புருஷர்களில் உத்தமன். நானே உத்தமமானவன் என்பதால்
உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகிறேன். கற்றுண்ட ஆத்மாவும் சரி, முக்தி பெற்ற ஆத்மாவும் சரி, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரை எவரும் மிஞ்சி இயலாது. உத்தமை என்னும் சொல் மிகவும் முக்கியமானதாகும். பரமபுருஷர் பகவானை யாராலும் மிஞ்ச முடியாததாகும். யாராலும் மிஞ்ச முடியாது. எஸ் 19 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. यो माम् एवम् असम्मूढो जानाति पुरुषोत्तमं स सर्वविद् विद्भजति मां सर्वभावेन भारत. எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். பகவான் கிருஷ்ணரே புருஷோத்தமர் என்பதை அறிபவன், எல்லாவற்றையும் அறிந்தவன் என்று கடவுளே விளக்குகிறார். பக்குவமான அறிவாளி பூரண உண்மையை பற்றி கற்பனை செய்து கொண்டே போகிறான். ஆனால் பக்குவமான அறிஞனோ பக்தி தொண்டில் கிருஷ்ண உணர்வில் நேரடியாக ஈடுபடுகிறான். இந்த ஸ்லோகத்துல பஜத்தின்னு ஒரு வார்த்தை வருது இல்லையா? பஜத்தி என்னும் சொல் பரமபுருஷரின் தொண்டு சம்பந்தப்பட்டது. ஓகே, yes, 20th ஸ்லோகம் படி. எஸ் மாதாஜி. இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இதம் யுக்தம் மயா நக ஏதத் புத்வா புத்திமான் ஸ்யாத் கிருதகிருத்யஸ்ய பாரத. வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. நான் இந்த ஸ்லோகத்தை உங்களுக்கு வேர்ட் பை வேர்ட் படிச்சு கொடுக்குறேன். அது பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞன் ஆவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். சாஸ்திரங்களின் மிக ரகசியமான பகுதியை உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டு திவ்யமான தொண்டில் ஈடுபடுவதால் ஜட இயற்கை குணங்களின் எல்லா களங்கங்களிலிருந்தும் விடுதலை பெற முடியும். இந்த அத்தியாயத்தில் முதல் 5 ஸ்லோகங்கள் இதய பலவீனத்திலிருந்து ஒருவனை தன்னை விடுவித்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை விளக்கின. மீதமுள்ள ஸ்லோகங்கள் புருஷோத்தம யோகத்தை விவாதிக்கின்றன. ஓகே, இதினாக்க இவ்வாறு, குஹ்யதமம் மிக மிக ரகசியமான, சாஸ்திரம் இதம் இது, உக்தம் வெளிப்படுத்தப்பட்டது, மையா என்னால், அனக பாவமற்றவனே, ஏதத் இதை, புத்வா புரிந்து கொண்ட, புத்திமான் புத்தியுடையோன், சியாத் ஆகின்றான், கிருதகிருத்தைய தனது முயற்சிகளில் மிகவும் பக்குவமானவனாக, ச மேலும், பரதனின் மைந்தனே. ஓகே, இது எல்லா சாஸ்திரங்களிலும் சாரம் என்று பகவான் இங்கே தெளிவாக விளக்குகிறார். முழுமுதற் கடவுளால் கொடுக்கப்பட்டுள்ளது. இதனை உள்ளது உள்ளபடி ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அவன் திவ்ய ஞானத்தில் அறிவுடையவனாகவும் பக்குவமானவனாகவும் ஆகிறார். வேறு விதத்தில் கூறினால், பரமபுருஷ பகவானின் இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டு திவ்யமான தொண்டில் ஈடுபடுவதால் ஒவ்வொருவரும் ஜட இயற்கை குணங்களில் எல்லா களங்களிலிருந்தும் விடுதலை பெற முடியும். ஆன்மீகத்தை புரிந்து கொள்வதற்கான வழிமுறை பக்தி தொண்டே ஆகும். எங்கெல்லாம் பக்தி தொண்டு இருக்கிறதோ அங்கே அதனுடன் ஜட களங்கங்கள் இருக்க முடியாது. பகவானுக்கு பக்தி தொண்டும் சாட்சாத் பகவானும் ஒன்றே. ஏனெனில் இரண்டும் ஆன்மீகமானவை. பக்தி தொண்டு முழுமுதற் கடவுளுடன் அந்தரங்க சக்தியில் நடைபெறுகிறது. பகவானை சூரியனுக்கும் அறியாமையை இருளுக்கும் ஒப்பிடுகிறார்கள். எங்கே சூரியன் இருக்கிறதோ அங்கே இருளை பற்றிய கேள்விக்கு இடமே இல்லை. எனவே அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் சரியான வழிநடத்தலின் கீழ் எங்கெல்லாம் பக்தி தொண்டு ஆற்றப்படுகிறதோ அங்கு அறியாமையை பற்றிய கேள்விக்கு இடமில்லை. இந்த கிருஷ்ண உணர்வை ஒவ்வொருவரும் ஏற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டு அறிவுடையவனாகவும் தூய்மை உடையவனாகவும் ஆக வேண்டும். கிருஷ்ணரை புரிந்து கொண்டு பக்தி தொண்டில் ஈடுபடும் இந்த நிலைக்கு வரவில்லை என்றால் சாதாரண மனிதனின் மதிப்பில் ஒருவன் எவ்வளவு பெரிய அறிஞனாக இருந்தாலும் அவன் பக்குவமான அறிவாளி இல்லை. எவ்வளவுதான் நீ அறிவாளியா இருந்தா கூட
இது பகவானை பற்றி நமக்கு பக்தி யோகத்தில் நம்ம கொஞ்சம் கூட நாட்டம் இல்லைன்னா நீ எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது. ஓகே, ஸோ இதோட இந்த சாப்டர் முடிச்சுக்கலாம். அதாவது நம்மளுக்கு இப்போ மெட்டீரியல் வேர்ல்டில் மொத்தத்தையும் தொடர்ந்து நம்மள சன்னியாசி ஆகுன்னு சொல்லலை. ரகசனாக இருந்துட்டோம் பக்தி தொண்டை நம்மளால ஆற்ற முடியும். பக்தி தொண்டுனா சின்ன சின்னதாக ஈஸியஸ்ட் வே முதல்ல வந்து சாண்டிங் த மகாமந்திரா அதை பண்ணுங்க. 16 ரவுண்டுக்கு வந்துருங்க எல்லாரும் தயவுசெய்து. 16 ரவுண்டு இல்லாட்டில் ஒரு 10 ரவுண்டு தான் பண்ணுங்க. 2 ரவுண்டு சாண்ட் பண்ணேன்னா நீங்கள் இந்த 18 நாள் கிளாஸ் முடிஞ்ச உடனே லெவல் 2க்கு உங்களை சேர்த்துக்குப்பாங்க. 2 ரவுண்டு 2 ரவுண்ட்ஸ் சாண்ட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. அதில் சேர்த்தேன்னா எல்லாம் 18 நாள் கிளாஸ் இப்போ படிக்கிறதெல்லாம் இன்னும் ஒவ்வொரு ஸ்லோகமாக டீட்டெயில்டாக படிக்கலாம். டீட்டெயில் ஸ்டடி பண்ணுறவங்க அதில் போங்க. அதில் 18 நாள் சாப்டருக்கும் 18 நாள் 4 மந்த்ஸில் முடியும் அந்த கிளாஸு. ஓகே, 2 days இந்த வீக் நடக்கும்போது ரொம்ப டீட்டெயில்டு ஸ்டடி. ஒரு சாப்டர் தான் ஒரு வீக்குக்கு 2 நாளைக்கு 2 hours 3 hours எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நோ ஐடியா அபவுட் டைம். அதை வந்து எல்லாரும் அதுக்கும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாருக்கும் எல்லாரும் வந்து அப்புறம் வந்து டொனேஷன் லிங்க் நேற்றுக்கு போட்டிருக்கேன். அவங்களால ஆன டொனேஷனு எல்லாரும் தயவு செய்து கொடுங்க. டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தான் உதவியாக இருக்கும் தான் சொல்லி கேட்குறோம். ஓகே, இதெல்லாம் சின்ன சின்ன காரியங்கள்லாம் நம்ம பண்ணுற புண்ணியங்கள்லாம் நமக்கு நம்மளோட அக்கௌண்ட்டில் கணக்கு எழுதி வச்சுருப்பார் பகவான். எழுதி வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு அந்த கடைசி காலத்தில் நமக்கு பகவானை நினச்சி உயிர் விடும்போது நம்ம எங்கே போகணுங்கிறது அவர் தீர்மானிப்பார். அதனால் நம்ம பண்ண பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு அடுத்த பிறவிங்கிறது இருக்கா இல்லையாங்கிறது தெரியும் இல்லையா. அதனால தான் டிவோஷனல் சர்வீஸும் பண்ணிட்டு எல்லாத்தையுமே பண்ணணும் சார். இன்னொன்று இப்போதைக்கு நம்ம பண்ண வேண்டிய டிவோஷனல் சர்வீஸ் இந்த நான் சொன்ன பாயிண்ட் எல்லாம். இன்னொன்று நம்ம இந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே நம்ம ஒரு 4 பேருக்கு சொல்லி கொடுத்து எல்லாரும் பகவத்கீதை கிளாஸ்க்குள்ளே சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொன்னால் அது சொல்லி கொடுத்து பாருங்க, அதுவே ஒரு டிவோஷனல் சர்வீஸ். ஓகே, சின்ன சின்ன டிவோஷனல் சர்வீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. குழந்தைகளை நீங்கள்லாம் இதில் போய் படிங்கோ. பகவத்கீதை சொல்லித்தராங்க. உங்களுக்கு காத்தால் வேணுமா சாயங்காலம் வேணுமா எப்போ வேணுமோ அந்த மாதிரி கிளாஸில் போய் சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க குழந்தைகளுக்கு. பெரியவாளுக்கு இல்லாமல் பெரியவா வீட்டில் வயசானவாள்லாம் எவ்வளோ பேர் இருக்கா. வயசானவங்களுக்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக அவள்லாம் கேட்பாள். அவளையெல்லாம் இதில் சேர்த்து விடுங்கோ. யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் யூத் பேட்சுன்னு இருக்குது, அவள்லாம் அதில் சேர்த்துக்கலாம் இல்லையா. விதமாக இருக்குது. இதை சேர்த்து வைக்கிறதே ஒரு டிவோஷனல் சர்வீஸ் தான் இதெல்லாம். ஸோ இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. பற்றற்ற மற்றும் சரணடைதன் மூலம் ஜட உலகில் இந்த ஆன்மீக உலகத்துக்கு செல்லுதல், இந்த உலகில் நமது பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலையை உணர்தல், வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம். ஸோ இந்த சாப்டர்ல என்ன நமக்கு வாழ்க்கைக்கான பாடம் கிடைக்குது? நாம் அனைவருமே தனித்தனிமையுடன் பிறந்தோம், யாரையும் நகை செய்ய முயற்சிக்காது. நம்ம பிறக்கிறச்சே ஒருத்தரும் அபாவளுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியோடு தான் பிறந்திருக்கோம். அதே மாதிரியே நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம தனித்தனிமையோட பிறந்தோம், அதை மாதிரியே வாழணும். யாரையும் காப்பி அடிச்சு இப்படி தான் பண்ணணும் அப்படி பண்ணணும்னு வச்சுக்க வேண்டாம். உண்மையே அழகானது. ஒரே நிமிஷம். ஓகே, இன்னொரு வாழ்க்கைக்கான பாடம். நாம் மற்றவர்களுக்கு ஏதாவது செய்யும் போது நம்மை புகழ வேண்டும் என எதிர்பார்க்கிறோம். மற்றவர்கள் நமக்கு ஏதாவது செய்யும் போது அது அவர்களது கடமை என நினைக்கிறோம். மேலும் பகவான் எல்லாவற்றையும் எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி செய்கிறார். அதுவே காரணமற்ற அன்பு. பகவான் நமக்கு வந்து எத்தனையோ நல்ல காரியங்கள்லாம் பண்றார். நம்ம ஏதாவது பகவான்கிட்ட வந்து பகவானை புகழறோமா? தனியா இல்லையே. அந்த மாதிரி காரணமற்ற அன்பாக இருக்க வேண்டும். நம்ம வந்து ஏதாவது நல்ல காரியம் பண்ணணும், நம்மளை எல்லாரும் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். எதுக்காக நம்ம எதிர்பார்க்கணும்? நம்ம நீங்க பண்ண நம்ம நல்ல காரியம் பண்ணோம், நீங்களே உங்களை குட் ஜாப், அவ்வளவுதான். மற்றவா எதுக்கு உங்களை புகழணும்னு எதிர்பார்க்குறோம்? அதே மாதிரி மற்றவா ஏத்தாப்புல இருக்க நல்ல காரியம் பண்ண நீ ரொம்ப நல்லா பண்ணியிருக்க அப்படின்னு யாரையாவது நம்ம சொல்றோமா? நம்ம சொல்றதில்ல, அவளும் சொல்றதில்லை. அதனால அது இன்னொருத்தர் சொல்லணும்னே எதிர்பார்க்க வேண்டாம். சொன்னா நல்லதுதான், அவளுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அப்படி சொல்லலைன்னா அவளோட கடமை, அவள் வந்து செய்ய வேண்டியது அப்படின்னு அவள் கடமை அப்படின்ட்டு நம்ம சொல்லிடணும். ஒன்றும் இல்லை, அம்மா அப்பா பிள்ளையே எடுத்துக்கோங்க. ஒரு அப்பா வந்து இந்த குழந்தைய வளர்க்கணும். அப்பா வளர்த்தோன்னா அப்பாவுக்கு நம்ம விசுவாசமாக நம்ம அப்பாவோட வயசான காலத்தில் அப்பாவை பார்த்துக்கணும்.
அதை பார்த்துக்கிறது இல்லை குழந்தைகள்லாம் இல்லையா இந்த காலத்துல. எல்லாம் அது அவ்வாவா தலைக்கு தலை தெரிச்சுன்னு ஆடிட்டு இருக்கு. அந்த மாதிரி பண்ணும்போது அந்த அப்பா வந்து என்ன சொல்வார், அவன் அப்பாவை ஓல்டேஜ் ஹோம்ல விட்டுடுறார். அவர் என்ன சொல்லிட்டு இருப்பார், என் பிள்ளைய நான் அப்படி படிச்சேன்னா கம்பி ஒன்று. அவரும் சொல்லிக்க வேண்டாம், அவசியம் இல்லை. அவரோட கடமையா அவர் பண்ணினார் அதை. அது வந்து அதே தான் அந்த புள்ள வந்து ஏதாவது 2 காரியம் பண்ணி தெரிஞ்சு என்னை ஏதாவது சொல்லி என்கரேஜே பண்ண மாட்டேங்குது அப்படின்னா அந்த புள்ள கேட்கறது. அது புள்ள நீ அப்பாவை பிரேஸ் பண்ணி அவனை இவ்வளவு தூரம் வளர்த்து விட்டுருக்காரு, நீ எதா போகண்டியா இல்லையே. பகவான் எல்லாவற்றையும் அந்த மாதிரி பகவான் வந்து இத்தனையும் நமக்கு பண்ணி கொடுக்குறாரு. அவரை நம்ம என்னைக்காவது அவரை வந்து இந்த மாதிரி எல்லாம் எதிர்பார்த்துன்னு பண்ணிட்டு இருக்காரா? அந்த மாதிரி காரணமற்ற அன்பு இருக்கணும். இதுல இருந்து நம்ம வாழ்க்கையிலேருந்து இதுல என்ன கற்றுக்கிறோம் அந்த சாப்டர் படிச்சதுலேருந்து, நம்ம எதையுமே எதிர்பார்க்க வேண்டாம். நம்ம காரியத்தை நமக்குன்னு கொடுத்த கடமைகளை நம்ம செஞ்சுட்டு கரெக்டா இருந்தாலே போதும். ஓகேயா? ஸோ இதோட இந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த ஸ்லோகம் முடிச்ச உடனே ஒரே ஒரு டைம் எல்லாரும் சேர்ந்து என்னோட ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லுங்க. மான்சா கல்பத ரூபசிய கிருபா சிந்துபியோ ஏவச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ஹரே ராம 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 ஹரே ராம ஹரே. ஹரே. தேங்க்யூ. ஓம் தத்சத் இதி श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे पुरुषोत्तमयोगो नाम 15ोऽध्यायः।